Hello all, welcome to my channel Talent of Mine. This is my first voice out video. Keep watching it. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா அன்பாக்சிங். இந்த வீடியோவில் நான் புதுசாக பர்ச்சேஸ் பண்ண பென்னை தான் நான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் காமிக்க போகிறேன். ஸ்பெண்ட் பண்ண மணிக்கு ரியலி ஒர்த்தபுளான ப்ராடக்ட் தான் இது. ப்ராடக்ட் எந்த டேமேஜும் இல்லாமல் சேஃபாக நமக்கு கிடச்சிருச்சு. பண்ண கவர் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பாக்ஸோட குவாலிட்டியே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் நமக்கு 12 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆஃப் இங்க் பாட்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. அன்வான்ட் கலர்ஸ்னு இதில் எதுவுமே இல்லை, எல்லாமே நம்மளுக்கு தேவைப்படுறது தான். இந்த பென் லுக் வைஸ் ரொம்ப அட்ராக்டிவாக, கேரி பண்ணுறதுக்கு வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இந்த பென் உள்ள கிளிட்டர்னால் டிசைன் பண்ணி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பென் பார்க்குறதுக்கே. பென்னோட டிப்பில் ரப்பர் கேப்னால் கவர் பண்ணி ரொம்பவே சேஃபாக கொடுத்துருக்காங்க நமக்கு. இந்த பென்னோட டிப்பை நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும், எந்த ஒரு டேமேஜும் வந்துடாமல். ஈச் பாட்டிலில் நம்மளுக்கு 7 ml இங்க் கொடுத்துருக்காங்க. இங்க் வாட்டரியாக தான் இருந்துச்சு, ஆனால் நம்ம ஒன் டைம் டிப் பண்ணாலே டார்க்னஸ் நல்லாவே இருந்துச்சு. எஸ், வாங்க இப்போது நம்ம இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். பென்னை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பட் ஸ்மூத்னஸ் அவ்வளோவா கிடைக்கல, கொஞ்சம் ரஃப்பாக தான் இருந்துச்சு. நம்ம ஒன்ஸ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கலர் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாஷ் பண்ணிக்கணும். பட் வாஷ் பண்ணும்போது ரொம்பவே சேஃபாக வாஷ் பண்ணணும். இந்த பென்னோட டிப்புக்கு எந்த டேமேஜும் வந்துடாமல். தட்ஸ் ஆல் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் மை அன்பாக்சிங் வீடியோ. இந்த பென் நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்டே டியூன், கீப் வாட்சிங்.